வெல்கம் டு டேட்டா ப்ளஸ். இன்று நாங்கள் பார்க்க போகிற மிக முக்கியமான விடயம் இந்த ஆவி பிடித்தல், நீராவி பிடித்தல். நீராவி பிடித்தல் எவ்வளோங்களோட ஆரோக்கியம் இந்த கொரோனா காலத்தில் எவ்வளோ அதை ஹெல்ப் பண்ண ஆகும். ஆவி பிடிக்கும் பலம் வந்து பாரம்பரிய காலத்துலேருந்து இருக்குது. எல்லா இடம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அளமையெல்லாம் செய்வீங்களோ இல்லை தடிமன் வரும்போது ஆவி பிடிப்பீங்கள். இது பாரம்பரிய முறை. இப்போது தற்போது வந்து நேரம் இல்லை, செய்ய டைம் இல்லை, கொதிக்க அந்த பிரச்சனைலாம் காணப்படுது. அப்படி ஒதுக்கலாம் என்னென்னு சொன்னால் இந்த கொரோனா வைரஸுக்கு வந்து ஆய்வு பிடிக்கிறது வந்து மிக முக்கிய பங்கு வகிக்குது. இந்த ஆய்வு பிடிக்கும் என்ன நடக்கும்னா நீரை கொதித்து நீராவினா சுவாசப்பை நாசி குழாயோட உள்ள சுவாசப்பைக்கு சென்று அங்கே கிருமிகளுக்கு கிருமியின் சூழலை மாற்றி விட்டுரும். அது வந்து கிருமி வந்து கூட பெருகாது. கொரோனா வைரஸின் தாக்கம் வந்து அதிகமாக காணப்படாது. வைரஸின் வீரியம் வந்து குறைக்கப்படும். ஆய்வு பிடிக்கிறது மிக முக்கியம். தற்போதுள்ள கொரோனா வைரஸ் நார்மலாக தடிமன் வைரஸ், வாயினா வைரஸ் எல்லாத்தையும் நான் ஆய்வு பிடிக்கிறோம், ஓகே. ஆனால் இப்போ தற்போது மிக முக்கியமாக கடைப்பிடிக்கணும்னா கொரோனாவுக்கு மருந்து இல்லை. ஆகவே நான் சுவாசப்பை கூட தான் போக போதில்லை. மூக்கு வழியாக தொண்டை வழியாக சென்று பிறகு சுவாசப்பைக்கு போகும். சுவாசப்பைக்கு போகும்போது தான் பெரிய பிரச்சனையாக வரும். டிஃபிகல்ட்டி பிரீத்திங், மூச்சு திறனில் தான் வரக்கூடிய சாத்தியம் அதிகமாக இருக்குது. அப்போ கொதிநீராகி அதிகமாக நீங்கள் குடிக்கவே பண்ணணும். கொதிநீராக குடிக்கல, சுடு தண்ணி குடிக்கலாம், குளிர் தண்ணியில் குடிக்காதீங்க. அதை ஆவி குடிங்க. அதில் பழக்கமாக கொண்டாங்க. அதுக்கு என்ன பாய்க்கலாம், நீங்கள் மஞ்சள், துளசி, அதாவது மிளகு, எலுமிச்சை அப்படியான போட்டு கடுமையாக பிடிக்கக்கூடாது. தொடர்ச்சியாக கடுமையாக பிடிக்காமல் உங்களோட சுவாசத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்த மாதிரி பிடித்து வந்தீங்களாண்டா உங்களுக்கு சுவாச குழாயில் உள்ள அந்த ஆவி சென்று வந்து இந்த வைரஸின் தாக்கத்தை குறைக்கும். அப்போ வைரஸ் வந்து தீவிரமாக பெருகிறக்கூடிய தன்மையெல்லாம் அங்கே மாற்றிடும். வைரஸுக்குரிய சூழல் அங்கே இருந்தால் தான் வைரஸ் அங்கே கல்வி பெருகும். அப்போ நாங்கள் வைரஸ் சூழலை மாற்றோம்னு சொன்னால் ஒன்றே எதிர்ப்பு நான் அடிக்கடி சொல்கிறேன். அதை நீங்கள் எதிர்ப்பதியை கூட்டுறது, இம்யூனிட்டியை கூட்டுற உணவுகள் அதெல்லாம் பாவிக்கணும். அந்த பதவியில் நிறைய போட்டிருக்கேன். நான் பார்க்காதவர்கள் வீடியோ கிளிக் பண்ணி பார்க்கலாம். இந்த இதில் எப்படி எதிர்ப்பதியை கூட்டுற இன்னும் உணவுகளை இங்கே பாவிக்கலாம்னு சொல்லி இது ஆய்வு பிடிக்கிறன்றது நீங்கள் அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி நீங்கள் அது பஞ்சுன்னு பார்க்காமல் நீங்கள் இந்த அப்படியான எலுமிச்சை, மஞ்சள் இந்த மாதிரி அப்படியான இதில் போட்டு வடிவாக நல்ல வாயை மூடி நல்ல வடிவாக இழுத்து நீங்கள் மூச்சை விட்டு மூச்சு பயிற்சி மேலே செய்து சுவாசத்துக்கு கஷ்டப்படுத்தாமல் நீங்கள் செய்தீங்களா அந்த சுவாச குழாய் கூட அந்த வைரஸ் ஆய்வு செல்றதால் அந்த வைரஸின் பெருக்கம் கட்டுப்படுத்தப்படும். அப்போ நீங்கள் அந்த கொரோனா வைரஸின் தீவிரத்திலேருந்து தப்பலாம். ஓகே, ஆய்வு பிடிக்கிறது மிக முக்கியமான விஷயம். இது ஒரு பாரம்பரிய முறை, பாரம்பரிய வருத்தத்தை இருக்குது காணப்படுது. இப்போ அனைவரும் நாங்கள் பாரம்பரிய முறை தான் கடைப்பிடிக்க வேண்டி இருக்குது. வேறு வழி இல்லை. அதை இதை நீங்கள் செய்வீங்களா ஒழுங்கான முறையாக செய்வீங்களா இந்த கொரோனா வைரஸ் தாக்கத்துக்கு வந்து நாங்கள் தப்பலாம். மற்ற அதிதீவிரமாக வரக்கூடிய தாக்கத்துக்கு தப்பலாம். இந்த சுவாசப்பைக்குள்ளே போய் நல்லா பெருகிச்சுன்னா அப்புறம் கட்டுப்படுத்தலாது. இப்போ அதுக்கு முதலே நீங்கள் சரியான முறையில் இந்த ஆய்வு பிடித்தல், அதாவது ஸ்டீம் இன்ஹலேஷன் சொல்லுவோம். நாங்கள் ஸ்டீம் இன்ஹலேஷனை செய்தீங்களா இந்த சுவாச குழாய்க்குள்ள அந்த நீராவி செல்றதால வந்து அந்த வைரஸின் பெருக்கங்களுக்கு நுண்கிருமிகள் எல்லாத்தையும் அழிச்சு விட்டுரும். அழிக்கும் மற்ற அந்த பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் மூலமாக வந்து நீங்கள் கொரோனா வைரஸ்லேருந்து நீங்கள் தப்பலாம் ஈஸியாக. ஓகே, பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் ஃபியூச்சரில் கூடக்கூடிய இலவாக கிடைக்கும். இப்போ நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி இப்படியான விஷயங்களை இந்த காலத்தில் பரப்புங்க. ஏன்டா வேறு வழி இல்லை, நாங்கள் தப்ப வேண்டிய சூழல் இருக்கிறோம். ஓகே, இப்போ கவனமாக நீங்கள் நடுவே ஆய்வு பிடிக்கிற பழக்கத்தை இந்த பிடிச்சி கடைப்பிடிங்க. கொரோனா வைரஸ் தாக்குதுன்னு தப்பலாம். ஓகே, டேக் கேர், ஸ்டே சேஃப், ஸ்டே ஹோம். நெருக்கம் இடங்களுக்கு போகாதீங்க, தேவையில்லா பயணங்களை செய்யாதீங்க, கூட்டம் இடங்களுக்கு போகாதீங்க, மற்ற ஆரோக்கிய உணவு எடுங்க, உடம்பை கவனம் வச்சுக்கொள்ளுங்க. கொரோனா இருந்தால் தப்பலாம். ஓகே, டேக் கேர், பாய்.